திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்களுக்கும் சாய் பாலமுருகா திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து தகவல்களும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடையே பதிவிடுகிறோம். இந்த சேவை முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. சரி வாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரன்களை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய மணமகள் பெயர் ராதிகா. இவங்களுக்கு வயது 38 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி ரிஷப ராசி, மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா 8th வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வேலைன்னு பார்த்துட்டிங்கன்னா கட்டட வேலைக்கு தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இவங்க இன்னைக்கு எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் படிக்காமல் இருக்கிறதுனால, இந்த மணமகள் எந்த ஒரு விவரமும் தெரியாமல் இருந்ததுனால இவங்களுடைய கணவர் திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே இன்னொரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சும் இந்த மணமகள் கண்டிக்காமலேயே இருந்திருக்கிறாங்க. அதனால் அந்த மணமகன் இவங்களை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கூட தொடர்பில் போயிட்டதுனால இவங்க அந்த வாழ்க்கையை விட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு கூட இல்லை. இன்றைக்கி இவங்க வாடகை வீட்டில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா திருநெல்வேலி பகுதியில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தனக்கு மறுவாழ்வு கொடுத்து தன்னை கால் வயிறு கஞ்சினாலும் தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்தில் சம்பாரித்து சாப்பிட்டுட்டு கடைசி காலம் வரைக்கும் உண்மையாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க படிக்காமல் இருக்கிறதுனால படிக்காத ஒரு நல்ல குணமுள்ள ஏழை மணமகன் தனக்கு கணவராக வந்தால் உடனடியாக திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருந்தாலும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த மணமகள் அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வசதி குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னை சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா உடனடியாக அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ஃபோட்டோ மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் கேட்டாக்க ஃபோட்டோ ஃபோன் நம்பர் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம்.